ஹலோ வணக்கம். வெல்கம் பேக் டு அத்தியம் நானும் vlogs. ஸோ இப்போ என்ன செய்ய போறீங்க அத்தை? இன்னைக்கு பருப்பு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். என்னோட அம்மாவோட ரெசிபினே சொல்லலாம். ஒவ்வொரு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் அவங்க ஒரு 7 வகையான கொழுக்கட்டை செய்வாங்க. அதில் இதுவும் ஒன்று. வீட்டில் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இதில் அரிசி மாவு எதுவும் கலக்கிறதுல வாங்க. இன்னைக்கு நான் இந்த சின்ன கிளாஸில் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் எந்த அளவு எடுத்துக்கிறீங்களோ அதில் இதே மாதிரி மெஷர்மெண்ட் பண்ணிக்கோங்க. நான் காமிச்ச கிளாஸில் ஒரு கிளாஸ் பாசி பருப்பு. இதில் 3 விதமான பருப்பு இருக்குது. துவரம் பருப்பு, கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு. இது மூணுமே சேர்ந்து 1.5 கிளாஸ், அதாவது அரை கிளாஸ் போட்டிருக்கேன். அரை முடி தேங்காய், பாதி எலுமிச்சம்பழம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 20லேருந்து 25 கருவேப்பிலை பொடியாக நறுக்கியிருக்கோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அப்புறம் கொஞ்சம் அரை டீஸ்பூன் பெருங்காயம். இதுதான் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். இப்போ இந்த 3 வகையான பருப்பை நம்ம மிக்சியில் அரைச்சிக்கிறோம். கொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப மைய அரைக்க வேண்டாம். அத்தை, இந்த வகையான பருப்பு கொழுக்கட்டை, அதாவது வித்தவுட் அரிசி மாவு நான் பார்த்தது இல்லை அத்தை. வீட்டில் செஞ்சதும் இல்லை, நான் எங்கேயுமே பார்த்தது கூட இல்லை. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ப்ளஸ் பாட்டியோட எல்லா ரெசிபீஸும் டேஸ்டியாக இருக்குது அண்ட் ரொம்ப ஹெல்த்தியாக கூட இருக்குது. பாட்டி பண்ணுறது எல்லாமே சிம்பிளாக இருக்கும், அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் சின்னதுலேருந்து பாட்டி எப்பெல்லாம் விநாயகர் சதுர்த்தி வருதோ அப்போ தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பாட்டி விநாயகர் சதுர்த்தி அப்போ ஒரு 7 வகையான கொழுக்கட்டை பண்ணுவாங்க. பொரியல், சாம்பார், ரசம், கூட்டுன்னு ஃபுல் ஃப்ளெஜ்டாக இருக்கும். இந்த கொழுக்கட்டை எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக இருந்து கூட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். கொடுங்க அத்தா. இது கொஞ்சம் கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப மைய அரைச்சிட வேண்டாம். சரி. ஸ்வேதா இந்த அரைக்கிறது, கட் பண்ணி கொடுக்கறதெல்லாம் நம்ம எப்படி சொல்கிறோமோ அதே மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இந்த பதத்துக்கு கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் இந்த முழு பாசி பருப்பை அப்படியே போட்டுடணும். இந்த திருவி வச்ச தேங்காவை இதில் போட்டுடலாம். என்னம்மா ஸ்வேதா, எலுமிச்சை பழம் வச்சு விளையாடின்னு இருக்கிறேன். ரொம்ப கட்டியாக இருக்குது எலுமிச்சை பழம். என்னவா இருக்குது? கட்டியாக இருக்கா? பார்த்தீங்கன்னா இந்த ஊரில் மும்பையில் பெருங்காயத்தூள் இந்த கலரில் தான் இருக்கும். ஸோ இது நம்ம வெறும் பருப்பில் செய்யறதுனால இந்த பெருங்காயம் நம்ம கண்டிப்பாக அவசியம் ஒரு சின்ன ஸ்பூன் சேர்த்துக்கணும். இப்போ அடுத்து 1 டீஸ்பூன் உப்பு. இப்போ இதில் கடுகு மட்டும் தாளித்து நல்லா பொரிச்ச கடுகாக அதில் போடுறோம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் பாருங்கள், இது ஒரு அரை டீஸ்பூன் கூட இருக்காது. கடுகு நல்லா பொரியணும், அதுக்காக எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 1.5 டீஸ்பூன் இந்த சின்ன ஸ்பூனில் போட்டுக்கிறேன். அத்தைப்போ கடுகு படப்படான்னு வெடிக்குதா அத்தை? ஆமாம், கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதில் போட்டுட்டோம். இது எல்லாத்தையும் கலந்து ஒன்றா பிசைஞ்சிக்கலாம். ஸோ இப்போ எல்லாமே சேர்ந்து நம்ம கலந்து வச்சாச்சு. ஸோ புளிப்பும் உப்பும் மட்டும் நீங்கள் பார்த்து போடுங்க, அப்போ தான் அதோட ருசி கரெக்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஒரு பிடி கொழுக்கட்டை மாதிரி பண்ண போகிறோம். ஒரு சின்ன உருண்டை இந்த மாதிரி பிசைஞ்சிட்டிங்கன்னா பிடி கொழுக்கட்டை வந்துடும். இப்படி தான் ஒரு உருண்டை பிடிச்சிக்கணும், ஒரு ரவுண்டு, ஒரு ஓவல் ஷேப்பு, அதுக்கப்புறம் ஒரு ப்ரெஸ்ஸிங், அவ்வளவுதான். இதே மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் அடுக்கிக்கலாம். இதோ அத்தை, நீங்கள் சொன்ன மாதிரி எண்ணெய் தடவி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் அத்தை பிளேட்டில். ரொம்ப பருப்பு வாசனையாக இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ இதை நம்ம இட்லியில் இட்லி வேக வைக்கிற மாதிரி 10 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வைக்கணும். அதுக்கப்புறம் சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். அதை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுக்கலாம். ஏன்னா இது பருப்புன்றதுனால நல்லா வெந்து சாப்பிடும்போது அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஸோ நம்ம இதை எடுத்து வேக வைக்கலாம். இது இப்போ வச்சாச்சு. 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வைக்கிறோம். டைமர் செட் பண்ணிவிடுங்கம்மா. நல்லா போட்டிருக்கம்மா இந்த லைட் செட்டிங்கு. உண்மையிலேயே இந்த பெல்லுக்கு ரொம்ப அழகாக தெரியுது. இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக வில்லேப்பாரில் ஈஸ்ட் அந்த இடத்துக்கு போய் இந்த லைட்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ஆஃபர் இருந்துச்சுன்ட்டு 100 ருபீஸ். இவ்வளோ பெரிய லைட்டும் 100 ருபீஸ்? ஆமாம் அத்தை, டிஸ்கவுண்ட்டில் வாங்கிட்டு வந்தேன். வீட்டு பக்கத்துலேயே அவ்வளோ நல்லா ஆஞ்சநேயர் கோயிலில் நல்லா இருந்தது இல்லை? போனது நல்லா இருந்தது அத்தை. கோவில் போயிட்டு ரொம்ப மனசாந்தியாக இருந்துச்சு. எங்கம்மா கற்றுக்கிட்ட இந்த வார்த்தை மனசாந்தின்னு? எல்லாரும் சொல்கிறாங்க அத்தை, நானும் சொல்கிறேன். இப்போ சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சிடலாம். ஸோ
இந்த கொழுக்கட்டை வந்து ரொம்ப ஹெல்த்தியானது கூட, நல்லா அருமையாக வெந்திருக்கு. ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி எங்களுக்கு கமெண்ட்ஸில் அனுப்புங்க. ஸ்வேதா, நீ சாப்பிட்டுட்டு சொல்லுமா எப்படி இருக்குன்னு. இருங்கத்தான் சாப்பிட்றேன், எனக்குமே சாப்பிடணும்னு தான் இருக்கு. பா, ரொம்ப அருமையா செஞ்சிருக்கீங்க அந்த கொழுக்கட்டை, சூப்பரா இருக்கு. இஃப் யூ லைக் திஸ் வீடியோ, ப்ளீஸ் டூ லைக், ஷேர், காமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.